இது உங்க சேனல் யம்மி வில்லேஜ் ஸ்டைல். பிஸ்கட் வச்சு இப்படி ஈஸியாக வந்து அவன் இல்லாமல் கேக் பேக் பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போது அதுக்கு நான் ஹாப்பி பிஸ்கட் எடுத்திருக்கேன், 2 பேக்கெட் எடுத்திருக்கேன். அப்புறம் ஓரியோ பிஸ்கட் பேக்கெட் ஒன்று, அதில் அந்த க்ரீமை ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த பிஸ்கட் மட்டும் வச்சுருக்கேன். அதை நான் வந்து உடச்சி போட்டுக்கிறேன். ரொம்ப ஈஸியாகவே நம்ம கேக் பேக் பண்ண முடியும். பசங்களுக்கு ஒரு சின்ன ஒரு ஸ்நாக்காக கொடுக்க முடியும். இதை நான் நல்லா உடச்சிக்கிறேன். ஃபஸ்ட்டு இதை மிக்சிக்கு மாற்றிட்டேன். நைஸாக பொடிச்சுக்க போகிறேன். பொடிச்சு கொண்டு வந்து காமிக்கிறேன். இந்த கேக்கு நல்லாயிருக்கும், டேஸ்டியாக இருக்கும். வெறுமனே பிஸ்கட்டாக கொடுக்கறதுக்கு அது லைட்டாக பேக் பண்ணி கொடுத்தா அது ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் பசங்க சாப்பிட்றதுக்கும். பிஸ்கட் சாப்பிட்றதுக்கும் கேக் சாப்பிட்றதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஸோ இதை ட்ரை பண்ணி பாருங்கள் நீங்களும். ரொம்ப ஈஸியான ரெசிபி தான் அது. நல்லா பொடிச்சிட்டேன். நல்லா பொடிஞ்சிருச்சு. இதில் போட்டுறேன். இப்போது இதுக்கு ஒரு சின்ன ஸ்பூனே போதும். விஸ்க் வச்சு பண்ணலாம், பட் இது கொஞ்சம் தான் இருக்குது என்கிட்ட, அதனால் நான் ஸ்பூன் வச்சுட்டே பண்ணிக்கிறேன். இதில் ஒன்றும் சேர்க்கல. இதில் கொஞ்சமாக பேக்கிங் சோடா, கொஞ்சமாக பேக்கிங் பவுடர். ஆல்ரெடி பிஸ்கட்டில் சேர்த்துருப்பாங்க, பட் இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் சாஃப்ட்டு வர்றதுக்காக நான் அதை சேர்க்குறேன். இது மட்டும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நான் சுகர் தான் போடுறேன், சும்மா கொஞ்சமாக. இது பேக் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்காக அதுவே கரைஞ்சிரும். போட்டுட்டு பால் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக காய்ச்சின பால், காய்ச்சி ஆற வச்ச பால் இது. இதை மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நம்ம அதுக்குள்ளே பேக்கிங் ட்ரே ரெடி பண்ணிடலாம். நான் இந்த பேக்கிங் ட்ரே தான் எடுத்திருக்கேன். இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, இது வந்து ஒரு ஸ்கொயரில் வந்து ஒரு பட்டர் பேப்பர் எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு இதை என்ன பண்ணுறேன், இதை வந்து இந்த சென்டரில் இப்படி நல்லா எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு இப்படி பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இப்படி சென்டரில் வச்சு, இது கொஞ்சம் சின்னதாக தான் வரும், வச்சுட்டு இந்த சைடில் ஒரு நைஃப் வச்சு இப்படி பண்ணிட்டீங்கன்னா இது ரவுண்டாக வந்துடும். நம்மளுக்கு வந்துடுச்சு பாருங்கள் ரவுண்டாக. ஸோ இப்போ வந்து இதை இதுக்குள்ளே வச்சுட்டு ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இதே உள்ளே வச்சிடலாம். உள்ளே வச்சுட்டு இதில் வந்து ஆயில் ஸ்ப்ரெட் பண்ணிடலாம். குக்கர் வச்சுட்டு நம்ம கொஞ்சம் ப்ரீ ஹீட் பண்ணணும் அந்த குக்கரை. ஸோ உள்ளே ஒரு ஸ்டாண்ட் போட்டுட்டு அதை மூடி வச்சிடலாம். வச்சு நான் அதை மீடியம் ஃப்ளேமில் ப்ரீ ஹீட் பண்ணிடுறேன். நல்லா ஆயில் ஸ்ப்ரெட் பண்ணிக்கிறேன் எல்லா இடத்துலையும். ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு இப்போ இதில் என்ன பண்ண போகிறோம்னா, பேட்டர் ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை அப்படியே இதில் ஊற்றிட போகிறேன். இவ்வளோ தான் இருக்குது. இது கொஞ்சம் உப்பி தான் வரும், கொஞ்சம் உப்பில் தான் வரும். ஸோ அதனால் நான் இவ்வளோ தான் ஊற்றிருக்கேன். இவ்வளோ தான் இருக்கேன் என்கிட்ட, அதனால் அந்த பேட்டர் இவ்வளோ தான் ஊற்றிருக்கேன். ஸோ இதை ப்ரீ ஹீட் ஆகி நல்லா கொட்டிக்கோங்க. இல்லைன்னா உள்ளே ஏர் ஏதாவது இருந்ததுன்னா அது உள்ள ஏர் பபிள்ஸ் வரும், அப்படி வந்துடும். ஸோ 2 தடவை நல்லா தட்டிட்டு நம்ம இதை உள்ளே வச்சிடலாம். ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுட்டு நல்லா ஹீட் ஆகிடுச்சு. நான் இதில் அதை வச்சிட்றேன். வச்சுட்டு மூடி போட்டு என்ன பண்ண போகிறேன்னா, ஒரு வெயிட் ஒன்று வச்சிடுறேன். வச்சுட்டு இது ஒரு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 30 மினிட்ஸ், அவ்வளோ தவிர 20 மினிட்ஸ் இருக்கட்டும். நம்ம செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம இன்னும் கொஞ்சம் பேக் பண்ணிக்கலாம். எங்கள் அப்பா என்ன வாங்கிட்டு வந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு எனக்கு சமைக்கிறதுக்கு இப்போயே எனக்கு வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டாங்க. ஒரு காலிஃப்ளவர் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டாங்க. இதை நான் எதுவும் குருமாலாம் வைக்க போகிறதில்ல, இதை நான் பக்கோடா தான் போட போகிறேன். அப்புறம் க்ரீன் பீஸ் வாங்கிட்டு வந்து, ஃப்ரெஷ் பீஸ் வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காங்க. இது மொச்சக்காய். நாளைக்கு என்ன செய்யணும், கடப்பா சேனி போட்டு உருளைக்கிழங்கு போட்டு அவருக்கு கடப்பா வச்சு கொடுக்கணுமா. இது எதுக்குன்னா, எங்கள் அம்மாவுக்கு நான் சொல்லி கொடுக்குறேன். இதை பார்த்து எங்கள் அம்மா எங்கள் அப்பாவுக்கு வச்சு கொடுக்கணுமா. அதுக்காக வந்து எங்கள் அம்மாவுக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்காக செய்ய சொல்லிவிட்டு எல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காரு. ஸோ நான் இதெல்லாம் க்ளீன் பண்ண போகிறேன். க்ளீன் பண்ணிவிட்டு நாளைக்கு நான் உங்களுக்கு கடப்பா செஞ்சு காமிக்கிறேன். பார்க்கலாம்.
ஒட்டவே இல்லை பாருங்கள். ஒட்டே விடாது. ஆக்சுவலி நீங்கள் ஒரு டூத் பிக் வச்சு பாருங்கள். என்கிட்ட டூத் பிக் இப்போ இல்லை, நைஃப் வச்சு பார்த்தேன். இப்போ இது ரெடி ஆகிடுச்சு. ஸோ ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. இதை வெளில எடுத்து கொஞ்சம் நல்லா ஆறணும், நல்லா கூல் ஆகணும். கூல் ஆனதுக்கப்புறம் நம்ம எடுத்துடலாம். நான் வெளில எடுத்துடுறேன். வெளில எடுத்துகிட்டு நம்ம அன்மோல்ட் பண்ணலாம். ஸோ நான் அதை எடுத்துடுறேன். எடுத்துகிட்டு இப்படி வச்சுருக்கேன். ஸோ நல்லா கூல் டவுன் ஆகட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ நல்லா ஆறிடுச்சு. ஸோ இப்போ அதை அன்மோல்ட் பண்ணுறது ரொம்ப ஈஸி. இப்போ இப்படி எடுத்துடலாம், ஈஸியாகவே எடுத்துடலாம், எங்கேயும் ஒட்டாது. இப்போ நான் கம்மியாக வச்சுருக்கிறதுனால இது எப்படியே எடுத்துடலாம். பட்டர் பேப்பர் இருக்கு, அதை எடுத்துடலாம். எப்படி இருக்குன்னு எவ்வளோ சாஃப்டாக வந்துடுச்சு. ரொம்பவே டேஸ்டியான ஓரியோ அண்ட் ஹாப்பி பிஸ்கெட் வச்சு ஒரு சூப்பரான கேக் ரெடி பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது ரொம்பவே ஈஸியான கேக். நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பசங்களுக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறதுனால ரொம்ப பிடிக்கும். பிஸ்கெட்டாக எப்போதும் சாப்பிட்றத விட இந்த மாதிரி கேக்கு செஞ்சு கொடுத்தோன்னா லைக் பண்ணுவாங்க. நம்ம கடையில் ப்ரௌனி வாங்குகிறோம்ல, அதே மாதிரி தான் இருக்கும் டேஸ்ட் இதுக்கு. நான் இப்படியே தான் பசங்களுக்கு கட் பண்ணி கொடுக்க போகிறேன். மேலே எந்த க்ரீமும் நான் போடல. இது ஒரு ஈவினிங் ஸ்நாக் மாதிரி செஞ்சு கொடுத்துடலாம் பசங்களுக்கு. எப்போயாச்சும் செஞ்சு கொடுக்கலாம், அடிக்கடி இல்லாமல். ரொம்ப சாஃப்டாக ஸ்பாஞ்சியாக இருக்கும், நல்லாவே டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வச்சுக்கோ, அம்மா தரேன். எடுத்து சாப்பிட்டு பாரு. சாப்பிடு, கொடு. கேக்கு அக்கா எப்படி இருக்கு? நீங்களும்